Hi guys, welcome to my channel Learn with Jia. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கறோம் பாத்தீங்கன்னா டென்ஷன் அதாவது கான்ஸ்டன்ட்ஸ் பார்க்க போறோம் फ्रेंड्स. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு நம்ம சேனலை இப்போ புதுசா பார்க்கறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். டென்ஷன் க க க க ந ச ச ஜ ஜ ஞ ட ட ட ட ந த த த க ந ப ஃப ப ப ம ய ர ல வ ஷ ஷ ச ஹ. இப்போ நம்ம டென்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம வந்து டென்ஷனோட மீனிங்ஸ் சொல்கிறேன். க க க க க க ந ச ச ஜ ஜ ஞ ட ட ட ட ந த த த த ந ப ஃப ப ப ம ய ர ல வ ஷ ஷ ச ஹ. இதான் அதோட உச்சரிப்பு. இப்போ வந்து நம்ம க அப்படின்னோன்னா க க அப்படிதான் ஒரு க க ஞ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.